ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபிஷ் அப்டேட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து பண்ணுறேன். இங்கே வந்து பாருங்கள் 3 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து பண்ணியிருக்கோம். அதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பண்ணுறப்ப காமிச்சது தான். அதுக்கடுத்து இப்போ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம வந்து மாலி ஃபிஷ் தான் வந்து அதிகமாக வந்து போட்டிருந்தோம். அதுபோக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளாகவே இங்கே வந்து ஒரு வாரம் ஒரு 10 நாளாக வந்து தொடர்ந்து வந்து மழை தான் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே மூடி வந்து வச்சுருக்கேன். அதுபோக அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து பாருங்களேன், அதுதான் ஈஸியாக வந்து ஃபில் ஆயிடுது. மேலே இங்கே தண்ணி படுறது ஃபுல்லாக இங்கிட்டு வருதா, ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக சீக்கிரம் நிறைஞ்சிருது. அதுக்கடுத்து அங்கே அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸு அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஃபிஷ் வந்து வச்சுருப்பேன். அதுனா ஊடால வந்து ஃபுல்லாக நிறைஞ்சி தண்ணி வெளியே போய் மீன்னா வெளியே வச்சு நாங்கள் தனித்தனியாக எடுத்து உள்ளே போடுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப இதாகிடுச்சிங்க. ஸோ அதனால தான் எல்லா செட்டப்பையும் வந்து மூடி வச்சுருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு அது எப்படி இருக்குது மீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நானும் ஃப்ரெண்டு இந்த வெப்சைட்டில் வந்து விளையாடி வந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆப் நேம் வந்து மெகா பாரி. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வெல்கம் போனஸ் வந்து 17,000 ரூபா வரைக்கும் வந்து ஸ்போர்ட்ஸ் பேஜில் வந்து ஆட் ஆயிரும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்போர்ட்ஸை வந்து ப்ளே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கேசினோ கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் ப்ளே பண்ணி நீங்கள் வந்து வின் பண்ணலாம். என்னோட ப்ரோமோ கோடு வந்து விஜய். அதை யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு 130% வந்து போனஸ் வந்து ஃபர்ஸ்ட் டெபாசிட்க்கு வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். அது போக 24 hours இன்ஸ்டன்ட் டெபாசிட் வித் பேமெண்ட் சிஸ்டம் வந்து மெகா பாரியில் வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன். இங்கே வந்து எல்லாமே செட்டப்பை பயங்கரமாக மூடி வச்சாச்சுங்க. சரி, ஓகே, இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து மேலே வந்து எடுத்தாமல் விழுகாமல் இருக்கிறதுக்காக தான், தண்ணி வந்து ஃபில் ஆகாமல் இருக்க. இதுக்கு மேலே ஒரு சீட் வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருப்பேன், எடுத்துட்டேன். அதுக்கடுத்து இந்த இதுங்க, இதை வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். சரி, அது அங்கிட்டு கிடக்கட்டும். அவ்வளோதான். நம்மளுக்கு பாருங்கள், ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து செட்டப் வந்து இது தாங்க. வேறு லெவலில் வந்துருச்சுங்க. ஃபிஷ்ஷஸ்னால் பாருங்களேன், எல்லாம் ஹாப்பியில் இருக்குது. ஏன்னா மழை தண்ணி வந்து விழுகுனையும் அதுக்கு ரொம்ப ஹாப்பியாக குஷியாக இருக்குது. மாலி ஃபிஷ் வந்து நல்லா குட்டி போட்டு சூப்பராக பெருகிருச்சுங்க. ஏகப்பட்ட மாலி ஃபிஷஸ் வந்து இருக்குது. எனக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது போக வந்து கப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊடால வந்து ஒரு 5-6 கப்பீஸ் கிட்ட வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இதில் வந்து போட்டேன், அதாவது கீழே வந்து ஃபிஷ் டேங்கில் இருக்கிறது. அது இதில் வந்து போட்டேனே நல்லா அதுக்கு க்யூர் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த நேச்சுரலான ஒரு இதனால செட்டப்னால அதாட்ட வந்து உள்ளக்க இருக்குது. ஒரு கப்பீஸும் ஒரு 5-6 வந்து உள்ளக்க வந்து இருக்குது. அது போக வந்து பாருங்கள், மாலி ஃபிஷஸ்னால் பக்கத்தில் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குங்க. நத்தைகள் கொஞ்சம் பெருகிருச்சு, இருந்தாலும் வந்து பாருங்கள் மாலிஸ்னா இதுனா குட்டிகள்னால் பெருசாகி அழகாக வந்துருச்சு. பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த குட்டிகள்லாம் பாருங்கள், அங்கே இதுனா குட்டி வந்து வளர்ந்ததுங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் மட்டும். அது அவ்வளோ அழகாக இருக்குது. இருங்க, உங்கள்கிட்ட நான் அப்படியே வந்து பக்கத்தில் காட்டுறேன். இந்த குட்டினா இது தாங்க குட்டி. இது ஃபுல்லாகவே குட்டி தான். அந்த குட்டிகள்லாம் இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்க. அது போக வந்து இப்போ நிறையா குட்டிகளும் போட்டிருக்குங்க. இந்த வருங்க, இதனால் சின்னது இப்போ வந்து குட்டிகள் தான் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பேரண்ட் ஃபிஷ் வந்து நல்லா பெருசாகவும் வளர்ந்துருச்சுங்க. அந்த பிளாக்னால் நான் சின்னதாக தான் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்துச்சு, அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இப்போ இந்த கப்பீஸ் வந்து போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் இந்த பாருங்கள், அது வந்து நோய் வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. இதில் வந்து போட்டேனே அது பழச்சிக்கிருச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. செட்டப் வந்து ஃபாக்ஸ்டெயில் பிளான்ட்டுனா வேறு லெவலில் வளர்ந்துருச்சு. பாசியும் பிடிச்சனால வந்து அந்த தண்ணியோட இதுனா நல்லா செட்டப் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுல. அதுக்கடுத்து குட்டிகளும் வந்து பாருங்கள், இதுனா இப்போ பிறந்த குட்டிங்க. இதா ஓடிடுச்சு. அதனால் இப்போ தான் பிறந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சின்ன குட்டி அது. இந்த இருக்குது பாருங்கள். ஐயோ, ஓடிடுச்சுங்க. அதுனா ரொம்ப பொடி குட்டிங்க. ரொம்ப ரொம்ப பொடிசாக இருந்துச்சு. இந்த இருக்குது பாருங்கள். இதுனா இந்த இப்போ தான் பிறந்திருக்குங்க. பிளாக் கலர் பாருங்கள். இதுனா சின்ன குட்டி இப்போ தான் பிறந்திருக்கு. அது போக வந்து இதுவுமே வந்து பாருங்கள் சாக்லேட்டு. இது அதுவுமே இந்த இப்போ பிறந்தது தான். அழகாக இருக்குது. ஓடிடுச்சு. இந்த இருக்குது பாருங்கள், ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே இப்போ பிறந்த குட்டிகளும் நிறையா இருக்குங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதை தான் அப்டேட் பண்ணலான்னு நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். மழை பெஞ்சனால தான் அப்டேட்டே பண்ண முடியல. இங்கே எதையுமே ஓப்பனே பண்ணாமையே வச்சுட்டேன் கொஞ்ச நாளாக. ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாக்ஸ்டெயில் தான் நல்லா வளர்ந்துருக்கு. மணி பிளான்ட்டும் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், போட்டோன்னே அப்படியே தான் இருக்குது, ஆனால் வளரல. ஆனால் வந்து அந்த அப்படியே இருக்குது. அந்த வேர்னா பாருங்கள் விட்டுருக்கு. நீங்கள் மணி பிளான்ட் வந்து கண்டிப்பாக வளர்க்கலாம். ஆனால் நத்தைகளோட எண்ணிக்கை ரொம்ப பெருகிருச்சுங்க. இங்கே ஏகப்பட்ட நத்தைகள் இருக்குது. கீழே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடியிலனா அப்படியே சூப்பராக வந்து அந்த இதை கவர் பண்ணி வந்து வளர்ந்துருக்கு ஃபாக்ஸ்டெயில்.
ஒரு 2-3 போட்டால் போதும் ஃபிஷ் டேங்கே நிறைச்சிரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து வளருது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குட்டிகளானா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுனா கொஞ்சம் ரீசெண்டாக வந்து போட்ட குட்டிகள்ங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் வந்து பண்ண போல உள்ள குட்டிகள்லாம் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அதுனா வந்து நம்ம செட்டப் பண்ண போல உள்ள குட்டிகள் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுபோக இப்போ போட்ட குட்டிகள் இதுனா வந்து நம்ம செட்டப் வந்து பண்ண போல ரொம்ப சின்னதாக இருந்ததுங்க. ஸோ அதுனா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபிஷஸ்னால் வளர்ந்துருச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக போட்ட குட்டிகள்லாம் இதுங்க பாருங்கள். எல்லாமே அழகழகாக இருக்குங்க. சின்னதாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஹெல்த்தியாக தான் இருக்குது, பிரச்சனையே இல்லை. அந்த செட்டப்பில் இருக்கிறது அதுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான இதாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து குட்டிகளுமே நல்லா வந்து பெருக ஆரம்பிச்சிருச்சு. நான் கீழே செட்டப் வந்து சிமெண்ட் தொட்டியில் வந்து கீழே வந்து போட்டது வெளிச்சம் வந்து இல்லை. ஸோ அதனாலேயே வந்து அது குட்டிகளையே போடாமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்து மாலி வந்து பெருக ஆரம்பிச்சிருக்குங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ குட்டிகள்லாம் நிறைய இருக்குன்னு தான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணலான்னு எனக்கு நினச்சேன். ஸோ அதனால் இன்றைக்கி அப்டேட் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது இன்னும் குட்டிகள் நிறைய இருக்குது. நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இதுனா இப்போ ரீசெண்டாக போட்டது தான். அதுபோக அடியில் ஏகப்பட்ட குட்டிகள் இருக்குங்க. இதை ஒன்று சின்னது ஓடுது பாருங்கள். அதுனா இப்போ போட்ட குட்டியாக இருக்குண்ணே. பாருங்கள், ரொம்ப சின்னது. அது ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கு. அதுபோக கப்பீஸும் ஒரு 5-6 மட்டும் இருக்குது. கப்பீஸ்னால் குட்டி இன்னும் போடலை. ஆனால் நல்லா இருக்குது இந்த செட்டப்பு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதிலேயே நான் வந்து விட்டுற போகிறேன். குட்டிகளை இதை வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னும் 2-3 மாதத்துக்கு வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. ஏன்னா இதிலேயே நிறையா வந்து பெருகட்டும், நம்ம விட்டுறலாம். வேறு லெவலில் இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க அந்த செட்டப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சா? பார்த்துருப்பீங்க. அந்த செட்டப் வந்து நம்ம ஓரளவு அப்போ வந்து பண்ணது தான். அது இப்போ வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்கு. எனக்கு வந்து ஃபாக்ஸ் டைல் பிளான்ட்டே நல்லா வளர்ந்தது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு ஒரு நேச்சுரலான ஒரு செட்டப்பாக வந்து அமைஞ்சிக்கிருச்சு. அதுபோக ஃபிஷ் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்க தான் இதுக்கு வந்து நான் போடுவேன். ரொம்ப நாள் போட மாட்டேன். 2 நாளைக்கு ஒருக்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலையிலேயே ஒருக்க நைட்டு ஒருக்க அந்த மாதிரி வந்து போட்டுருவேன். ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக விட்டுருவேன். அந்த மாதிரி தான் இதுக்கு செட்டப் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம நேச்சுரலாக அந்த மாதிரி செட்டப் பண்ணுறோம், இவ்வளோ செடிகள் இருக்குது அப்படின்னா ஃபுட்டு வந்து ரொம்பவும் நம்ம வந்து போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து ஃபிஷ் வந்து ஃபுட்டு வந்து போடணும். ஒரு நாளைக்கு ஒருக்க இல்லைன்னா 2 நாளைக்கு வந்து 2 வேளை இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்தாலே தெரியும் ஃபிஷஸ்னால் ரொம்ப ஒல்லியாக இருக்காது, நல்லா குண்டுன்னு இருக்கும். ஏன்னா அந்த செட்டப் அந்த மாதிரி இருக்கனால தான். நீங்கள் ஃபிஷஸ் வந்து இந்த மாதிரி வந்து வளர்க்கணும், பெருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அது வேணால் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் தான் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து நம்ம இம்போர்ட்டட் கப்பீஸ் ஃபிஷ் வந்து அடுத்த ஃபிஷ் இதில் இருக்குது. அதுக்கடுத்து நார்மல் கப்பி இருக்குது, அங்கிட்டு சார்க் இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு செட்டப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் வேறு லெவலில் வந்து குட்டிகள்லாம் போட்டு பெரிய இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.